கன்னத்தில் முத்தத்தின் நேரம் அது காயவில்லை. கண்களில் ஏன் இந்த கண்ணீர் அது யாராலே? கண்ணியின் கழுத்தை பார்த்தால் மனமாகவில்லை. காதலன் மடியில் பூத்தாள் ஒரு பூ போலே. மன்னவனே உன் விழியால் பெண் விழியை மூடு. ஆதரவாய் சாய்ந்து விட்டால் ஆரிரரோ பாடு. ஆரிரரோ இவர் யார் எவரோ பதில் சொல்வார் யாரோ. என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒலியா? என்ன சத்தம் இந்த நேரம் கதிரின் ஒலியா? கிளிகள் முத்தம் தருதா? அதனால் சத்தம் வருதா? அடடா